வந்து டால்பியில் வந்து ப்ளே பண்ணிட்டுருக்கேன். ஸோ டால்பி வந்து ப்ளே ஆகிட்டு நான் வந்து பேக்கில் வந்து கோஆக்சலில் கொடுத்துருக்கேன். கேட்டு பாருங்கள் நீங்கள். வாய்ஸ் மட்டும் தான் வரும். இப்போ சூப்பராக கேட்டு பாருங்கள். சென்டரில் வாய்ஸ் மட்டும் தான் வரும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சென்டர் மட்டும் போடுறேன், கேட்டு பாருங்கள் நீங்கள். அன்பின் துரமாகிறது உண்மை மவரை வாழ்வில் வளமாகிறது இரவில் இனிமேலே தூக்கம் ஏது மார்பில் தங்காது அதனாலே புரியும் அவன் மூச்சு காத்து கோழி கிட்ட மாட்டேங்குச்சு நகர்ந்த பேசு நகர்ந்த பேசு சரௌண்ட் மட்டும் போட்டு காட்டுறேன், கேட்டு பாருங்க நீங்கள். இது வந்து ஒரிஜினல் டால்பி சரௌண்டு. சூப்பரான சவுண்ட் கேட்க உங்களுக்கு, கேட்டு பாருங்கள். சரௌண்ட் மட்டும் தான் போட்டிருக்கேன், கேட்டு பாருங்கள். சரௌண்ட் மட்டும் தான் ப்ளே ஆகிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் மட்டும் போட்டு காட்டுறேன், கேட்டு பாருங்க நீங்கள். இதில் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டு சரௌண்டு சென்டர் சம்ம தான் போட்டு காட்டுறேன், கேட்டு பாருங்க நீங்கள். இதில் ஃப்ரெண்ட் நெக்ஸ்ட் வந்து அவங்க ஃப்ரண்ட்டு சரௌண்டு சென்டர் சம்ம தான் போட்டு காட்டுறேன், கேட்டு பாருங்க நீங்கள். இதில் దేవుడా దేవుడా ఏడువ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மாதிரி சவுண்ட் குவாலிட்டி எப்படின்னு கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி ஆம்பு உங்களுக்கு வேணால் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பண்ணிக்கலாம். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதுக்கு ஆள் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.